ஹாய் வியூவர்ஸ், நம்ம எஸ்எஸ் ஆட்டோ கார் கேர் டீட்டெயிலிங் ஷாப்லேருந்து பேசுகிறோம். நமக்கு இப்போ சர்வீஸ்க்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா 2008லேருந்து 2013 வரைக்கும் இருக்கிற இனோவா கார் வந்திருக்குது. இது சென்னையிலேருந்து வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளட்டில் டிப் ஆயிடுச்சு. ஸோ உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே தண்ணி ஏறி ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே இருக்க இன்டீரியரில் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீட்ஸ்லேருந்து சன்ரூஃப், ஃப்ளோர் மேட்ஸ் அண்ட் டேஷ்போர்ட், டோர் பேட்ஸ், முன்னாடி இன்ஜின் பெட்லேருந்து உள்ளே இருக்க மீட்டர் பாக்ஸ் வரைக்கும் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். நம்மளோட டீட்டெயிலிங் ஷாப்ன்றனால கண்டிப்பாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணிருக்கோம். ஸோ அதனால இந்த கஸ்டமர் நமக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே பிஃபோர் ஆஃப்டர் தெரியும் நம்ம என்ன டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. பெஸ்ட்டான ப்ரைஸில் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம் சர்வீஸு. ஃபோம்லேருந்து உங்களுக்கு எல்லாமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் நம்ம ஷோரூம் கிடையவே கிடையாது. நம்ம இடையர்பாளையம்லேருந்து சுந்தராபுரம் போகிற ரோட்டில் நயரா பங்குக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது.